வணக்கம், இது உங்கள் தினக்கதிர். விருதுநகர் கன்னிசேரிபுதூர் கிராமத்திற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் பட்டாசு ஆலைகளில் பாதுகாப்பு உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மதன் பட்டாசு ஆலையை சனிக்கிழமை ஆய்வு செய்த ஸ்டாலின் ரசாயன சேமிப்பு மற்றும் உற்பத்தி செய்யும் பகுதிகள், வெடிபொருள் உரிமம் ஆகியவற்றை ஆய்வு செய்தார். மாவட்டம் முழுவதும் பட்டாசு ஆலைகளில் தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் பசுமை நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு அதிகாரிகளை அவர் வலியுறுத்தினார். ஸ்டாலின் தனது ஆய்வின் போது 36 பெண்கள் பிரிவில் பணிபுரியும் 80 ஊழியர்களிடம் அவர்களின் ஊதியம் மற்றும் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து கேட்டறிந்தார். தொழிலாளர்கள் நிலைமைகளில் திருப்தி அடைந்தனர் மற்றும் குறிப்பிடத்தக்க சம்பவங்கள் எதுவும் இல்லை என்று தெரிவித்தனர். விபத்துகள் ஏற்பட்டால் தங்கள் குழந்தைகளின் கல்விக்காகவும் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் அரசு உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அதற்கு பதிலளித்த ஸ்டாலின் அனைத்து தொழிலாளர்களுக்கும் காப்பீட்டுத் தொகையை உறுதி செய்யுமாறு யூனிட் உரிமையாளருக்கு அறிவுறுத்தினார். மேலும் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெறுவதில் தாமதம் ஏற்படுவது குறித்து பெண் ஊழியர்களின் கவலைகளை நிவர்த்தி செய்து உடனடி நடவடிக்கைக்காக மனுக்களை அளிக்குமாறு அறிவுறுத்தினார். மாலையில் சூளக்கரையில் உள்ள அரசு குழந்தைகள் காப்பகத்துக்கு சென்ற ஸ்டாலின் அங்கு மாணவர்களுடன் கலந்துரையாடி சிற்றுண்டி வழங்கினார். பின்னர் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து அருகில் உள்ள திருமண மண்டபம் வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை சாலை பேரணி நடத்தினார். ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் ஸ்டாலின் மற்றும் திமுகவுக்கு ஆதரவாக முழக்கமிட்டனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. 77.12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள விருதுநகர் புதிய ஆட்சியர் அலுவலகத்தை ஸ்டாலின் ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதற்கிடையில் மதுரை முல்லை நகர் மக்கள் நீர்நிலை நிலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படும் தங்கள் வீடுகளை இடிப்பதை தடுக்க உதவ கோரி விமான நிலையத்தில் ஸ்டாலினை சந்திக்க முயன்றனர். நீண்ட காலமாக அவர்கள் தங்கியிருந்த போதிலும் உத்தியோகபூர்வ நியமனம் இல்லாததால் குழு ஸ்டாலினை அடைய விடாமல் போலீசார் தடுத்தனர். ஒரு தனி உரையாடலில் ஸ்டாலின் ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த 33 வயதான மணிகண்டன் என்ற மாற்றுத்திறனாளியை சந்தித்தார். அவர் பல போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் தனியார் நிறுவனங்களில் குறைந்த அணுகல் காரணமாக வேலைவாய்ப்பை பெற போராடினார். B.AC மற்றும் B.Ed பட்டம் பெற்ற மணிகண்டன் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தார். மேலும் பல அரசு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் வேலையில்லாமல் இருந்தார். அவரது மனுவை ஏற்றுக்கொண்ட ஸ்டாலின் அவருக்கு உரிய வேலைவாய்ப்பு கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இது உங்கள் தினக்கதிர். நன்றி.